ஹலோ கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். நான் நலம், நீங்களும் நலம் நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம மீஷோவில் அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது இதோட அன்பாக்சிங் கிச்சன் அசசரிஸ் தான் பார்க்க போகிறோம். கிச்சன் செட்டில் பார்த்திங்கன்னா இது ஒரு 5 கண்டெய்னர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் 2 கண்டெய்னர்ஸ் பார்த்திங்கன்னா சால்ட் அண்ட் பெப்பர் போடுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அகெயின் இருக்க 3 கண்டெய்னர்ஸ் வந்து நம்ம எதை வேணால் நம்ம பர்பஸ்க்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் டிஷ்யூ ஹோல்டருமே கொடுத்துருக்காங்க. நம்ம டிஷ்யூ யூஸ் பண்ணுறதுக்காக அந்த பிளேஸ் வந்து அவங்க செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு கலர் பார்த்திங்கன்னா ஒரு அட்ராக்டிவான கலரில் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா இதில் மேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்து பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 224 ரூபா தாங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸ்னே வந்து சொல்லலாம். அண்ட் இதோட ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ரேட்டிங் பார்த்திங்கன்னா அபவ் 4 தான் இருக்குது. ரிவ்யூஸ் பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் இந்த மாதிரி வந்து வாங்கியிருக்காங்க. அண்ட் ரிவ்யூஸும் வந்து 20,000